ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு விஆர் பேசுகிறோம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போங்க, எங்களோட பட்ஜெட் நெஸ்டோக்கான சிக்கை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லாஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் எனக்கு பட்ஜெட் நெஸ்டோக்கான சிக்கு அடுத்த வீடியோவில் நான் போகிறேன்னு சொல்லிட்டு அந்த வீடியோ தான் இது. இதுதான் அந்த சிக்கோட பேரண்ட்டு. க்ரீன் பார்த்தீங்கன்னா ஃபீமேலு, ப்ளூ வந்து மேலு. இந்த 5 சிக்குனுமே என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா எல்லாமே மேலாக வந்துச்சு, ஃபீமேலே எதுவுமே வரவே இல்லை. 2 பேர்ட் பார்த்தீங்கன்னா க்ரீன் சீரியஸு, அதாவது ஃபீமேல், அதோட மதர் மாதிரியே வந்திருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் வந்திருக்கு. அந்த ப்ளூ கலரில் வந்தது தான் லாஸ்ட்டு சிக்கு. லாஸ்ட்டு 2 பார்த்தீங்கன்னா கிளியர் விண்டர் வந்திருக்கு. இந்த 5 சிக்கு பார்த்தீங்கன்னா மதர் கிட்டேருந்து செப்ரேட் பண்ணி செப்ரேட்டர் கேஜில் போட்டு வச்சுருக்கேன். அந்த 5மே நல்லா சாப்பிடுது. முடிஞ்ச அளவுக்கு ஒரு செப்ரேட்டர் கேஜ் ஒன்று வச்சுக்கோங்க, சின்ன சைடில் பரவாயில்ல, சிக்கெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு. ஏன்னா சிக்கு வந்து செல்ஃபி எடுக்க ஆரம்பிச்சிச்சுன்னா பேரண்ட்ஸ் வந்து சண்டை போட்டு வெளியே கட்டி விட்டுரும். உங்கள்கிட்ட வர சிக்கே மேல் ஃபீமேல் பார்த்து எடுத்து வச்சு பேக் போட்டிங்கன்னா நல்லாவே ப்ரீடிங் ஆகும். அதுக்கு செமி அடல்ட் ஸ்டேஜ்லேருந்து ஒரு 8 months வரையும் வெயிட் பண்ண ப்ரீடிங் ஆகிறதுக்கு. சிக்கு கேஜ் பார்த்தீங்கன்னாக்கா டோர் வந்து கேப் இல்லாமல் கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா சிக்கு வந்து வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அது இன்னும் பழசி பழகிருக்காது, அதனால் கேப் அது வெளியே எக்ஸ்ட்ராகி போயிடும். இப்போ நீங்கள் பார்க்குற 2 பேர்டும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி கலரில், ஒரே கலர் பேட்டர்னில் இருக்கும். 2த்துக்கும் வித்தியாசமே இருக்காது, ஒரே மாதிரி கலர் பேட்டர்னில் இருக்கும். இதோட மதர் மாதிரி தான் இது 2மே வந்துருக்கு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோர் எப்படி செய்யலாம், எந்த மாதிரி டோர் வந்து பேர்ட்ஸுக்கு கரெக்டாக இருக்கும், எது சேஃப்டியாக இருக்குங்கிறது நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு டோர் வீடியோ எப்படி செய்யலாங்கிறது போட போகிறேன். இந்த 5 சிக்குமே மேலாக வந்ததுனால நான் வந்து சேல் பண்ணிட்டேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.